So, hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் எக்ஸாம்பிள் 1.4ல் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம எரர் அனாலிசிஸில் நம்ம கிளியராக பார்த்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான், அதாவது அப்சல்யூட் எரர், மீன் அப்சல்யூட் இதெல்லாம் பார்த்துருப்போம். மீன் வேல்யூ, அப்சல்யூட் எரர், மீன் அப்சல்யூட் எரர், ரிலேட்டிவ் எரர், பர்சன்டேஜ் எரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 டைப் பார்த்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம்னு கூட சொல்லலாம். ஸோ அதோட கான்செப்ட் வச்சு தான் நம்ம அப்படியே வந்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான ப்ராப்ளம் தான். ஒன்றும் இல்லை, அடிஷன், சப்ராக்ஷன் இது தான் பண்ண போகிறோம். மல்டிப்ளிகேஷன் இது தான், டிவிஷன் இது தான் மாற்றி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன் சீரீஸ் ஆஃப் சக்ஸசிவ் மெஷர்மெண்ட்ஸ் இன் எக்ஸ்பிரிமெண்ட் தி ரீடிங்ஸ் ஆஃப் simple pendulum were to be 2.63 second, 2.56 second, 2.42 second, 2.71 second and 2.80. Then calculate mean value, absolute error, mean absolute error, relative error, percentage error, time period. இவ்வளோ தான் அவங்க கேட்டிருக்காங்க. நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மீன் வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ அப்போ மீன் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையுமே T1, T2, T2 இது மாதிரி எடுத்துடலாம். ஸோ T1 அப்படின்றது எனக்கு 2.63, ஓகே 2.63. ஸோ அப்போ T2 அப்படின்றது 2.56. அதே மாதிரி T3 அப்படின்றது எனக்கு 2.42. அப்போ T4 அப்படின்றது எனக்கு 2.71. ஸோ T5 அப்படின்றது 2.80. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு மீன் வேல்யூ அப்படின்றப்போ நமக்கு அதை எப்படி எழுதலாம்? ஸோ சிம்பிள் பெண்டலம்ன்றது டைமை பேஸ் பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ ஒவ்வொரு ரீடிங்கும் இந்த மாதிரி வந்திருக்குது. ஸோ அப்போ நம்ம இதை டி கரெக்டாக கேபிட்டல் TM அப்படின்னு எழுதிக்கலாம். மீன் டைம் பீரியடோட மீன் வில் பி ஈக்குவல் டு T1 ப்ளஸ் T2 ப்ளஸ் T3 ப்ளஸ் T4 ப்ளஸ் T5 டிவைடட் பை சேம் நம்பர் n, அதாவது 5 டைம்ஸ் இருக்குல்ல. ஸோ அதனால் 5ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ அப்போது எனக்கு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி தானே 5ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாமே. ஸோ ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3, 6, 3, 9, 11, 12, 2 பேலன்ஸ் 1, 7, 12, 16, 23, 23 8 வந்து 31, பேலன்ஸ் 3, 5, 7, 9, 11, 13. ஸோ 13.12, ஓகே 13.12 இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸோ அப்போ 13.12 டிவைடட் பை 5. ஸோ நான் ஃபஸ்ட்டு இந்த டிவிஷன் நான் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஒரு டிவிஷனாக நம்ம டைரெக்டாக ஆன்சர் போட்டுடலாம். ஏன் அப்படின்னா டைம் வந்து ரொம்ப வீடியோ பெருசாகிடக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ நான் இந்த டிவிஷன் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படின்றத. ஃபஸ்ட் நம்ம டெசிமல் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸி. எப்பயுமே அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டெசிமல் எடுக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி 2 டிஜிட் இருக்குது. ஸோ அப்போ 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும், மேலேயும் கீழேயும். டினாமினேட்டரும் சரி நியூமினேட்டரும் சரி, மேலே 100ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா கீழேயும் 100ஆல் தான் மல்டிப்ளை பண்ணணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் எனக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்ததுன்னா 10ஆல் பண்ணணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போது நான் இதை 100ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா மேலேயும் கீழேயும் 100 பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இது மேலே 0 போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும், 13.12/500 வந்துடும் கீழே. ஸோ அப்போ இதை நான் டிவைட் பண்ணுறேன், என்ன வரும் 500, 1312 வருது. ஸோ 1 டைம்ஸ் இது 2 டைம்ஸ் போகுமா? ஆமாம். அப்போ என்ன ஆகும், 1000 வரும். 2 டைம்ஸ் போட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் என்ன இருக்கும், 3,112 இருக்கும். போகாது, நான் 0 போடுவேன். ஸோ அப்போ இங்கே 0 போடுறதுனால நான் என்ன பண்ணுவேன், பாயிண்ட் வைக்கணும் கரெக்டாக. ஸோ அப்போ மறுபடியும் 500 எத்தனை டைம் போகும், எனக்கு 6 டைம் போகும். அப்போ 6 டைம் போச்சுன்னா எனக்கு 3000 வரும். திரும்ப எனக்கு என்ன இருக்கும், 120 இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் பாயிண்ட் வச்சுட்டேன் அப்படின்றதுனால இன்னொரு 0வும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ மறுபடியும் இது 2 டைம்ஸ் போவோம். அப்போ மறுபடியும் என்ன ஆகும், 1000 வரும். மறுபடியும் இது என்ன ஆகும், 200. ஓகே, நான் இங்கே சப்ராக்ட் பண்ணுறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்ராக்ட் பண்ணிவிட்டு பண்ணுறோம். ஸோ இப்போ இங்கே 200 போட்டாச்சா, இப்போ இது 500 மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 0 ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி பாயிண்ட் இருக்குது. ஸோ அப்போ 2000 இருக்குது. 2000ன்றப்போ எனக்கு 5 4s are 20 கரெக்டாக 2000 முடிஞ்சிச்சு. அப்போ 0 ஆயிடுச்சு. ஆன்சர் என்ன வருது, 2.624ன்னு வருது. ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் சுருக்கணும். ஸோ அதாவது இங்கே 4 இருக்குல்ல, சப்போஸ் இந்த வேல்யூ வந்து 5
5க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா 5 வரைக்குமே நம்ம அப்படியே 6-2னே வச்சுக்கலாம். 5க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்ம இதை 6-3ன்னு மாற்றணும். இது ரவுண்டிங் ஆஃப்னு ஒரு கான்செப்டில் வரும். ஸோ அங்கே நான் டீட்டெயிலாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே 6-4 இருக்குல்ல. ஸோ அப்போது நமக்கு 5க்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த 4 கன்சிடர் பண்ண வேண்டாம். நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி 2.62 அப்படின்னு எழுதியாச்சு. அதாவது TM. ஓகே, சாக் பீஸ். ஓகே, டன். அதாவது டோட்டல் மீன் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மீன் வேல்யூ முடிஞ்சது. ஓகே, ரெண்டாவது அப்சல்யூட் எரர். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை நான் அழிச்சிட்றேன். ஓகே, பார்த்துக்கோங்க, அழிச்சிட்றேன். ஓகே, டஸ்டர் வேறு எங்கே வச்சுன்னு தெரில. செகண்ட் அப்சல்யூட் எரர் அப்படின்னு சொல்லும்போது del t will be equal to, ஓகே, நம்ம இந்த இடத்துல அதாவது சேஞ்ச் அப்படின்றதுனால நம்ம டெல், அப்சல்யூட் அப்படின்றதுனால நம்ம டெல்லுன்னு எடுத்துருக்கோம்னு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்சல்யூட் எரரோட ஃபார்முலா என்ன, மீன் வேல்யூலேருந்து ஒவ்வொரு டைமாக மைனஸ் பண்ணணும், மேக்னிடியூட். இதுதான் அந்த அப்சல்யூட் எரரோட ஃபார்முலா. நம்ம அங்கேயே கிளியராக பார்த்தாச்சு. ஸோ அங்கே நம்ம ஏன்னு எடுத்துருப்போம். ஸோ அதனால் அதை கன்சிடர் பண்ண வேணாம். இங்கே இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதோட ஃபார்மேட்டை மாற்றிக்கணும். ஓகே, ஸோ அப்போ இங்கே டிஎம் அப்படின்றது இது, டீன்றது T1 T2 T3ன்னு போய்கிட்டே இருக்குல்ல. ஸோ அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு T1. ஸோ அப்போ இதுவும் T1. ஸோ அப்போ இது del T2 அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் -2 அப்படின்னு வரும். ஸோ அப்போது del T3 del T4 del T5 அந்த மாதிரி வருமா. ஓகே, ஸோ அப்போ இது TM மைனஸ் T3ன்னு வரும். அதே மாதிரி TM மைனஸ் T4ன்னு வரும். TM மைனஸ் T5 அப்படின்னு வரும். ஓகே, ஸோ அப்போ இதை எழுதணும் அப்படின்னா இடம் பத்துமா, பார்த்துக்கலாம். ஓகே, TM அப்படின்றது 2.62. ஓகே, 2.62 மைனஸ் T1 என்ன இருக்குது, 2.63 மைனஸ் 2.63. மேக்னிடியூடில் இருக்கனால நமக்கு மைனஸ் கன்சிடர் கிடையாது. நல்லா பார்த்துக்கோங்க ஆன்சரில். டன். ஓகே, அதே மாதிரி இங்கே TM 2.62 தான். T2ன்றது 2.56 மைனஸ் 2.56 ஈக்குவல் டு அதே தான் 2.62 மைனஸ் T3 அப்படின்றது 2.42. அதே மாதிரி 2.62 மைனஸ் T4 அப்படின்றது 2.71. ஸோ அப்போ இதுவும் 2.62 மைனஸ் T5 அப்படின்றது 2.80. அவ்வளோதான். ஸோ ஆன்சர் மட்டும் டைரெக்டாக எழுதிருங்க. இங்கே 6.2லேருந்து 6.3. ஸோ அப்போ ஒரு 2 டிஜிட் இருக்கா. அப்போ 0.01 அப்படின்றது வரும். ப்ளஸ் தான், மைனஸ் போடக்கூடாது. ஏன்னு சொல்லிட்டேன், இது பெரிய நம்பர் தானே சார் கேட்கலாம். பட் ஆனால் நமக்கு மேக்னிடியூட் இருக்குது, அதனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ 2.62 இங்கே 5.6 இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, 6.2லேருந்து இங்கிட்ட ஒரு 5.6 4 5.6 வருமா. அப்போ 0.06ன்னு வரும். கரெக்டாக? டன். ஓகே, ஆமாம், 6.2 5.6 தானே, கரெக்டாக தானே. ஓகே, டன். அப்போ 2.62லேருந்து 4.2 போச்சுன்னா 0.20 20 டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல. இதை மட்டும் பாருங்கள், ஷார்ட்டாக சொல்கிறேன். இது 2 நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். 56லேருந்து 62க்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். 57 58 59 60 61 62. அப்போ 6 இருக்குல்ல, 2 டிஜிட் இருக்கனால 0.0 போட்டுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான். அப்போ இதே மாதிரி இந்த 2 டிஜிட்டையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். இது 7.1. ஓகே, 7.1லேருந்து 6.2 இருக்குது. அப்போ இங்கே 8 70 வரதுக்கு 8 இருக்குது. இங்கே ஒரு 9 இருக்குது. ஸோ அப்போ 0.09. கிளியர்? அப்போ அதே மாதிரி 6.2லேருந்து இங்கே 80 இருக்குது. அப்போ 72 8. அப்போ 18 இருக்குமா. ஓகே, அப்போ 0.18 டிஃப்ரென்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக போட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ இது நமக்கு தேவையான அப்சல்யூட் எரர் முடிஞ்சது. மீன் அப்சல்யூட் எரர்னால் இதை மீன் எடுத்தோம் அப்படின்னா அதுதான் மீன் அப்சல்யூட் எரர். ஸோ அது தேர்டு மீன் அப்சல்யூட் எரர். ஓகே, மீன் அப்சல்யூட் எரர். இப்போ இந்த அப்சல்யூட் எரர் எல்லாத்துக்கும் அதாவது del TM அதுதான் மீன் அப்சல்யூட் எரர். அதுக்கு ஃபார்முலா சப்மேஷன் ஆஃப் TI கொடுத்துருப்பாங்க. அதாவது
மாடுலஸ் ஆஃப் del ti ஏன் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் கன்சிடர் இல்லைல்ல அதனால் டிவைடட் பை n அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம டேரெக்டாக இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி எழுதிடலாம். ஸோ ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், அதான் del t1 del t2 del t3 4 5 இது எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டாலும் ஒன்று தான். ஸோ டேரெக்டாக போட்டாலும் ஒன்று தான். டைம் சேவ் ஆகும் அப்படின்றனால நம்ம டேரெக்டாக போடலாம். 0.01 ப்ளஸ் 0.06 ப்ளஸ் 0.20 ப்ளஸ் 0.09 ப்ளஸ் 0.18 ஓகே டிவைடட் பை 5 கிளியர். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். என்ன கிடைக்கும் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? போர்டில் எது வரைக்கும் தெரியுதுன்னு தெரியலையே. சரி ஓகே, எங்கே ஆட் பண்ணலாம், இங்கே ஆட் பண்ணலாம். என்ன இருக்குது 0.01 0.06 0.80 0.09 0.18 ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 0.54 வரும். எனக்கு ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். 6 1 7 7 ஒரு 9 வந்து 16 16 24 24 பேலன்ஸ் 2 இருக்குல்ல 8 10 இங்கே என்ன வரும் 8 9 54 வருமா 24 வருமா 6 1 7 7 + 10 16 16 ஒரு 8 24 4 பேலன்ஸ் 2 கரெக்டு தான். அப்போது இங்கே 8 இருக்கும் இல்லையே, ஒரு நம்பர் மிட்ட மாதிரி இருக்கு 20வா 20 எழுதாமல் நம்ம 80ன்னு எழுதியிருக்கோம். ஓகே தானே பார்த்தேன், என்னடா குழப்புறாரே அப்படின்னு. ஓகே சின்ன சேஞ்ச், இங்கே 20 இருக்குது, நான் அங்கே 80 போட்டேன். ஓகே டன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இருக்குது 2 2 4 4 1 5 54 டன் கரெக்டாக. அப்போ இங்கே 0 இருக்குல்ல 0.54 கரெக்டாக தான் வருது. ஓகே ஃபைன். ஸோ அப்போ நம்ம 0.54 டிவைடட் பை 5. ஸோ இதையும் நீங்கள் இப்போ தான் சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு, என்ன பண்ணணும் 100 மேலே இங்கேயும் மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு 0 வராது 54ன்னு வரும் டிவைடட் பை 500 அப்படின்னும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 54 500 இது ரெண்டுத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நமக்கு 0. என்ன கிடைக்கும் 0.108 அப்படின்னு கிடைக்கும். சிம்பிளாக வேணால் டிவைட் கூட பண்ணி பார்த்துக்கோங்க, இங்கே இடம் இல்லை, இங்கே வேணால் பண்ணி பார்ப்போம். சும்மா ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறேன். 54 ஓகே சரி 500 வெளியில் போடணும். 500 டிவைடட் பை 54. ஸோ போகாது. அப்போ நான் இங்கே ஒரு 0 போட்டுக்கிறேன். நீங்கள் 0 போடுறேன் அப்படின்னா நான் 0 போட்டு பாயிண்ட் வைக்கணும். ஓகே டன் தெரியும். ஸோ அப்போ இது 1 டைம்ஸ் போவோம், வந்துடுங்க. ஒன்று வந்துருச்சு, வந்துடும் 108. ஸோ இப்போ இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா 8 இருக்குல்ல. ஸோ 5க்கு மேலே போயிடுச்சு. இப்போ தான் சொன்னேன் 5க்கு மேலே போயிடுச்சு 8. ஸோ அப்போ இங்கே 10 இருக்குல்ல, அப்போ இது கூட 1 சேர்த்துக்கணும். அப்போது 0.11 செகண்ட். அதாவது நமக்கு del tm இங்கே எழுதிக்கிறேன். del tm மீன் அப்சல்யூட் எரர் will be equal to 0.11 செகண்ட்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சுதா? ப்ராப்ளம் ஈஸியாக முடிஞ்சுதா? அதனால தான் டிவிஷன் வந்து நான் பண்ணி காட்டினேன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால தான் நான் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மீன் அப்சல்யூட் எரர், அடுத்து ரிலேட்டிவ் எரர். அதுவும் ரொம்ப சிம்பிள், கடகடன்னு பார்த்துடலாம். ரிலேட்டிவ் எரர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை ST அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த இடத்துல அவங்க புக்கில் STன்னு டினோட் பண்ணியிருப்பாங்க, அதனால் ST அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ரிலேட்டிவ் எரர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மீன் அப்சல்யூட் எரர் டிவைடட் பை மீன் வேல்யூ. அப்போ மீன் அப்சல்யூட் எரர் அப்படின்றது இப்போ தான் கண்டுபிடிச்சோம். 0.11 டிவைடட் பை மீன் வேல்யூன்றது எனக்கு என்னது, எங்கே இருக்குது 2. இதானே? ஆமாம் 2.62. அதான் 2.62. ஓகே. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 0.0419 அப்படின்ற மாதிரி கிடைக்கும். டிவைட் பண்ணி பார்த்துக்குவோம் 0.0419. ஓகே. ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு STன்றது 0.04 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஏன்னா 1 தான் இருக்குது. ஸோ அதனால் ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா 0.04ன்னு கிடைக்கும். இதை டிவைட் பண்ணி பார்த்துக்கோங்க. 100ஆல் டிவைட் பண்ண 100ஆல் மல்டிப்ளை பண்ணிவிட்டும் டிவைட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஏன்னா
11/262 வரும். டிவைட் பண்ணிக்கோங்க, ஆன்சர் வந்துடும். ஓகே, இது மாதிரி 0.04 வந்துடும். ஸோ அப்போ இதுதான் நமக்கு கிடைச்ச ரிலேட்டிவ் எரர் முடிஞ்சது. லாஸ்ட்டாக கேட்டிருக்கு ஃபிஃப்த் ஒன் வந்து பர்சன்டேஜ். இதை பர்சன்டேஜாக போட்டோம் அப்படின்னா பர்சன்டேஜ் எரர்ன்றது என்ன? அப்போ ST இன்ட்டு பர்சன்டேஜ் எரர் வில் பி ஈக்குவல் டு ST இன்ட்டு 100. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 0.04 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா நமக்கு ஆன்சர் 4% முடிஞ்சது. ஓகே, அவ்வளோதான். ஸோ இதுதான் நமக்கு ஃபைனல்ன்றதில் இந்த பர்சன்டேஜ் எரரில் ஃபைனல் வந்து 4%. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் இத்தனை வேல்யூவில் நமக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் எரர்ன்றது இருக்குது. டன். ஸோ அதே மாதிரி எனக்கு மீன் வேல்யூ, இது எல்லாத்துக்கும் மீன் வேல்யூ அப்படின்றது இந்த ரீடிங்க்கு இதுதான் மீன் வேல்யூ. அப்சல்யூட் எரர் அப்படின்றது இது. ஸோ அதே மாதிரி மீன் அப்சல்யூட் எரர்ன்றது இது. அதே மாதிரி ரிலேட்டிவ் எரர்ன்றது இது. பர்சன்டேஜ் எரர்ன்றது இது. தென் வேறு எதுவும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு எதாவது சொல்ல முட்டேன்னா லாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து டைம் பீரியட்னா நமக்கு என்னென்னு கேட்டேன். டைம் பீரியட்னா ஒன்றும் கிடையாதுங்க, இதோட ஆவரேஜ் தான். ஸோ டைம் பீரியட்ன்றது 2.62 ப்ளஸ் ஆர் மைனஸ் நமக்கு மீன் அப்சல்யூட் எரர், அதாவது 0.11 செகண்ட்ஸ். அதாவது இதுதான் நமக்கு மீன், இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டோட டோட்டல் மீன் இது. இப்போ இந்த மீன் கூட நமக்கு இந்த எரர் மேபி ப்ளஸ்ஸாக இருக்கலாம், அதாவது ப்ளஸ் 0.11 செகண்டாக இருக்கலாம், இல்லை மைனஸ் 0.11 செகண்டாக இருக்கலாம். அதுதான் இதோட அர்த்தம். அதாவது ஃபிஃப்த் ஒன் இது சிக்ஸ்த் ஒன். ஓகே, அதுக்கு இதுதான் மீனிங். ஸோ டைம் பீரியட்னா இதுதான் 2.62 ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆன்சர் கிடைக்கும். சப்போஸ் மைனஸாக வரலாம், ப்ளஸ், அதான் ப்ளஸ் ஆர் மைனஸ். ஓகே, புரியும். ஸோ அந்த ப்ரீவியஸ் வீடியோவை நீங்கள் கிளியராக பார்த்துருங்க. அதாவது இந்த வீடியோ எல்லாமே எரர் அனாலிசிஸில் கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளமும் இருக்கும். ஸோ முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். ஏன்னா லிங்க்கு தர முடியாது இப்போதைக்கு, ஏன்னா வீடியோவில் சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கனால லிங்க் தர முடியாது. ஸோ நீங்கள் சேனலில் செக் பண்ணாலே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கிளியராக எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.